வணக்கம். தனிகை ஸ்டேட்லேருந்து ராஜாராம் பேசுகிறேன். இப்போ நம்ம இருக்கக்கூடிய சைட் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மேலானூர் சைட்டில் இருக்கிறோம். சதுரடி வந்து பார்த்திங்கன்னா 774 ரூபா சதுரடி ரேட்டு. உங்களுக்கு பேங்க் லோன் வந்து பார்த்திங்கன்னா 70% பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் ஒரு 6 மாதம் தவணை முறை வசதி உண்டு. நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்குது. சைட்டு பக்கத்துலேயே விவசாயம் போயிட்டுருக்கு. ஓகேங்களா, அதை வச்சு நீங்கள் வாங்கி போடும்போது தண்ணியோட வளம் இங்கே நல்லாயிருக்கும். சூப்பராக செழிப்பான வளங்களாக இருக்கும். சைட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 800 சதுரடியிலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. மினிமம் பட்ஜெட் இருக்கவங்க கூட இந்த இடத்த வந்து வாங்கி போடலாம். ஓகேங்களா. ரெண்டாவது சைட்டு ஆன் ரோட் சைட்டு தான். நேஷ்னல், அதாவது உங்களுக்கு ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சைட் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் இருக்குது. நம்ம சைட்லேருந்து 450 மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 200 அடி பைபாஸ் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கல் வந்து அளந்து மார்க் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு வாங்கி போடும்போது நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் சார். நன்றி, வணக்கம் சார்.